என்ன டிங்கு, என்ன தானா பேசிக்கிட்டே இருக்க? என்ன விஷயம்? குட் ஈவினிங், குட் ஈவினிங். என்ன என்ன பிரச்சனை? ஆ சரி. ஓ, சைக்கிள் கேட்டியா? அதுக்கு என்ன சொன்னாங்க? ஆ சொல்லிக்கிட்டே இருக்காங்களா? டேடி கிட்ட கேட்டு வாங்கி தரல இல்ல? சரி, நீ ஏசப்பாட்ட கேட்டியா? ஏசப்பாட்ட நீ ஜெபம் பண்ணி ஏசப்பாட்ட நீ கேட்டேன்னா ஏசப்பா என்ன செய்வார்? உன் ஜெபத்தை கேட்டு உனக்கு என்ன செய்வார்? பதில் செய்வார். ஆமாம், ஏசப்பாட்ட நம்ம கேட்கும்போது ஏசப்பா சித்தப்படி நமக்கு என்ன செய்வார்? கொடுப்பார். கண்டிப்பாக கொடுப்பாரு. நீ ஜெபம் பண்ணணும், சரியா? நீ அப்போ சைக்கிளுக்கு இது வரைக்கும் ஜெபம் பண்ணவே இல்லை. சரி, நீ டேடி கிட்ட மட்டும் கேட்டால் போதாது, ஏசப்பா கிட்டே என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணும்போது ஏசப்பா உனக்கு என்ன செய்வார்? எப்போ உனக்கு சைக்கிள் கொடுக்கணுமோ அப்போ கொடுப்பார். ஆமாம், ஜெபம் பண்ணணும், சரியா? சரி, உனக்கு ஜெபம் பண்ணால் ஏசப்பா நமக்கு கொடுப்பாங்கிறத நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உண்மையாக நடந்த ஒரு சம்பவம் உனக்கு சொல்கிறேன், சரியா? ஆமாம், உண்மையாக நடந்தது. அமெரிக்கா தேசத்தில் ஒரு குட்டி பாப்பா இருந்தான். ஆமாம், அவள் பேர் வந்து லூயிசி. என்ன பேர்? லூயிசி. லூயிசி. லூயிசி, சரியா? அப்போது அந்த லூயிசி பாப்பாவுக்கு 3 வயசு. என்னது? 3 வயசு. அவங்க அம்மா அப்பா அவங்க எல்லாம் ஒரு வீட்டில் இருக்காங்க. ஒரு நாள் காலையில் அவங்க அம்மா கூப்பிட்றாங்க, லூயிசி லூயிசி சீக்கிரமாக எழும்பு. ஆமாம், லூயிசி லூயிசி சீக்கிரமாக எழும்பு, காலையில் உனக்கு சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டோம், சீக்கிரமாக வா அப்படின்னு. அவள் என்ன பண்ணுறான்னா பெட்டில் அப்போ தான் தூங்கி எழும்புறான். தூங்கி எழும்பி வேக வேகமாக போய் எல்லாம் என்ன பண்ணுறா, முகம் கையெல்லாம் கழுவிக்கிட்டு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, அவளுக்கு அங்கே ஷூ இருந்துச்சு. ஆமாம், ஷூ இருந்துச்சு. அதை போய் பார்க்குறா. பார்த்தா அது எப்படி இருக்குது, இங்கே பாரு எப்படி இருக்குது. ரொம்ப ஓட்டையாக கிழிஞ்சு போய் இருக்குது. ஆமாம், அவள் கையில் எடுக்கிறா. கையில் எடுத்துக்கிட்டு பார்த்தா இவ்வளோ பழசாக இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன பண்ணுறான்னா சரி அப்படின்னு சொல்லி அதை உட்காந்துக்கிட்டு சாக்ஸ் போட்டு அந்த ஷூவை போடுறான். போட்டால் என்ன ஆகும்னா அந்த ஓட்டை வழியாக என்ன தெரியுது? சிரிக்கிறியா? பாரு, அவ முகத்தை பாரு, எவ்வளோ துக்கமாக இருக்கால்ல. ஆமாம், பாப்பா அழுகிறா. ஐயோ, எங்கள் ஷூ கிழிஞ்சு போயிருக்கு, அப்பாவால் புது ஷூ வாங்கி தர முடியல அப்படிலாம் யோசிக்கிறான். இதுக்கு அவங்க அப்பா அம்மா பற்றி உனக்கு சொல்லணும். ஏன்னா அவங்க அப்பா வந்து அந்த ஊரில் ஏசப்பா பற்றி எல்லாருக்கும் சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம், அவங்க ஒரு பாஸ்டர் அங்கிள், ஏசப்பா பற்றி சொல்லுவாங்க. அந்த ஊரில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது பொருள் கொண்டு கொடுப்பாங்க. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கேனில் பால் கொண்டு கொடுப்பாங்க. ஆமாம், சிலர் வந்து கோழி முட்டை இருக்குல்ல, முட்டையெல்லாம் கொண்டு கொடுப்பாங்க. ஆமாம் ஆமாம், முட்டை வந்து கொடுப்பாங்க. சிலர் உருளைக்கிழங்கெல்லாம் கொடுப்பாங்க. இப்படி நிறைய பொருளெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் யாருமே காசு பணம் கொடுக்க மாட்டாங்க. காசு இருக்குது, அந்த ஜனங்க கிட்ட காசு இல்லை, அவங்கெல்லாம் ஏழைங்க தான், சரியா? அதனால் அவங்களால கொடுக்கவே முடியாது. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறத வச்சு தான் என்ன பண்ண முடியும், அவங்க வாழ முடியும், சரியா? அதனால தான் அந்த பாப்பாவுக்கு என்ன பண்ண முடியல, ஷூ வாங்க முடியல. இவ பாரு, அந்த ஷூவை என்ன பண்ணுறா, போட்டுக்கிட்டு அப்படியே ரொம்ப துக்கத்தோடு எழும்பி அவங்க அப்பாட்ட வருவா. அப்பா பார்த்து கேட்பா, இங்கே பார்த்தியா, அப்பாட்ட பார்த்து சொல்கிறா, அப்பா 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 எப்பப்பா எனக்கு ஷூ வாங்கி தருவீங்க அப்படின்னு. அப்போது அவங்க அப்பா அவளை அப்படியே அணைச்சிக்குவார். அவங்க அம்மாவும் பக்கத்தில் வருவாங்க. அப்பா சொல்லுவார், பாப்பா லூசி, இப்போ கையில் காசே கிடையாது, நீ ஒன்று செய், ஏசப்பாட்ட நீ ஜெபம் பண்ணு,
யோசப்பா உனக்கு என்ன பண்ணுவாங்க, தருவாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க காலையில் போய் அங்கே சாப்பிடுவாங்க. லூசி என்ன பண்ணிடுவா, அவள் ரூமுக்கு போயிட்டு அவள் தான் விளையாடிட்டுலாம் இருப்பாள். திடீர்னு அவங்க அம்மா கிச்சனில் ஒரு சத்தம் கேட்பாங்க. இந்த லூசி ஏதோ பேசிகிட்டு இருக்க மாதிரி சத்தம் கேட்கும். ஆமாம், யாருக்கிட்டேயோ பேசுகிற மாதிரி சத்தம் கேட்கும். உடனே அவங்க அம்மா மெதுவாக லூசி இருக்கக்கூடிய அந்த ரூமில் வந்து கதவு கிட்ட நின்று எட்டி பார்ப்பாங்க. எட்டி பார்த்தா அவள் என்ன செய்கிறான்னா, முழங்கால் படிக்கிட்டு ஏசப்பாட்ட என்ன பண்ணுறா, இங்கே பாரு என்ன பண்ணுறா, ஜோம் பண்ணுறா. ஆமாம், அவள் மயில்குட்டி பொம்மையெல்லாம் வச்சுருக்காள்ல. ஆமாம் ஆமாம், அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் உனக்கும் பிடிக்குமா? வெரி குட். அப்போது அவள் என்ன பண்ணுறா, ஜோம் பண்ணுறா. அப்போது லூசியுடைய அம்மா ஒன்று நினச்சிவாங்க தெரியுமா, அவங்க அப்பா போய் வாங்க வாங்க லூசி பாருங்க ஜோம் பண்ணுறா அப்படின்னு சொல்லி அவரும் வருவார். ரெண்டு பேரும் அந்த கதவு கிட்ட நின்று அப்படியே கேட்பாங்க. கேட்டால் ஒட்டு கேட்கல, அவள் என்ன ஜோம் பண்ணுறான்னு கேட்பாங்க. சரியா? அவள் என்ன ஜோம் பண்ண தெரியுமா, கண்ணை மூடி, ஏசப்பா எங்கள் அப்பா கிட்ட நான் ஷூ வாங்கி கேட்டேன், அவங்கக்கிட்ட கையில் காசே இல்லை, அவங்களால வாங்கி தர முடியல. ஏசப்பா உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் நிச்சயமாக கொடுப்பீங்கன்னு எங்கள் டேடி சொல்லியிருக்காங்க, அதனால் உங்ககிட்ட கேட்குறேன். எனக்கு ஆமாம், அந்த குட்டி பாப்பா பார்த்தியா, அவள் ஏசப்பாட்ட விசுவாசத்தோட ஏசப்பா நிச்சயமாக கொடுப்பாங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுறான். அதோடு கூட அவள் என்ன சொன்னா தெரியுமா, ஏசப்பா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, எனக்கு ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே நீங்கள் என்ன கொடுக்கணும், ஷூ கொடுத்துடணும், சண்டேக்குள்ளே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணி முடிச்சுக்கிட்டு ஆமேன் போட்டுருவான். அப்புறம் சாயந்தரம் ஆயிரும், இருட்டிரும். இருட்டா என்ன பண்ணுவாங்க, இங்கே பார்த்தியா அவள் என்ன பண்ணுறா, அழகா தூங்குறா. அவள் முகம் எப்படி இருக்கு, ஹாப்பியா, கவலையே இல்லை. ஏன் அவளுக்கு கவலை இல்லை, ஜெபம் பண்ணனால ஏசப்பா எல்லாம் பார்த்துக்குவாங்க அப்படின்னு கவலை இல்லாமல் அமைதியாக தூங்கிட்டான். ராத்திரி ஆயிடுச்சு, விடிய காலம் ஆயிடுச்சு. அடுத்த நாள் அது என்ன கிழமை, அது சாட்டர்டே, சனிக்கிழமை. அன்னைக்கு அவங்க அம்மாவும் அவளுமா ஒரு ஆண்டியை பார்க்க போவாங்க. அதாவது அவங்க பேர் வந்து மிஸ்ஸஸ் கென்ட். என்ன பேர், கென்ட். அந்த ஆண்டியை பார்க்க போவாங்க. அதாவது லூயிஸுடைய அம்மாவுக்கு அவங்க ஃப்ரெண்டு. சரியா? அங்கே போய் அவங்க அம்மாவும் அந்த ஆண்டியும் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த லூயிஸி என்ன பண்ணுவான்னா, அந்த வீட்டில் அப்படி வராண்டாவில் ரூமில் எல்லாம் ஓடி ஓடி என்ன பண்ணுவா, விளையாண்டுட்டே இருப்பாள், விளையாண்டுட்டு இருப்பாள். அப்படியே விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த ஆண்டி வருவாங்க. ஆண்டி வந்து இவர்கிட்ட கேட்பாங்க, லூயிஸி உனக்கு புதுசு வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. அவள் என்ன சொல்லுவா தெரியுமா, அவங்கள பார்த்து, ஏசப்பா எனக்கு ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள புதுசு கொடுப்பாரு, நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாள். ஆமாம், அவ்வளோ உறுதியாக சொல்லுவா. பார்த்தியா அவள் முகம் எவ்வளவு ஹாப்பியாக சொல்கிறா பார்த்தியா, ஏசப்பா நான் ஏசப்பாட்ட கேட்டிருக்கேன், ஏசப்பா நிச்சயமாக எனக்கு தருவாங்க, ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே தந்துடுவாங்க அப்படின்னு அவள் சொல்லுவாள். அப்போது அந்த ஆண்டிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். என்ன இது, இது குட்டி பிள்ளை, இவ்வளவு விசுவாசத்தோடு ஏசப்பாட்ட கேட்டிருக்கேன், ஏசப்பா ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே தரப்போகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆச்சரியமாக இருக்கும். ஆமாம், அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா, லூசியுடைய அம்மா கிட்ட போய் சொல்லுவாங்க, நான் லூசியை கூட்டிக்கிட்டு கடைக்கு போகிறேன், நீங்கள் என் கூட அனுப்புங்க அப்படிம்பாங்க. பொண்ணை லூசியை கூட்டிகிட்டு போகிறாங்க. லூசி என்ன நினச்சிருப்பா, இந்த ஆண்டி ஏதோ வாங்குறதுக்கு கடைக்கு போகிறாங்க, நம்மளையும் கூட்டி போகிறாங்கன்னு நினச்சா. ஆனால் அவங்க போகிறாங்க, போயிட்டு ஒரு கடையில் உள்ளே போகிறாங்க. அது என்ன கடை தெரியுமா, புதுசாக
நிறைய ஷூ அங்க இருக்கு. ஆமா, குட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் ஷூஸ் இருக்காங்க. ஆமா, கலர் கலரா அழகழகாலாம் இருக்குது. அந்த ஆண்டி என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த கடைக்காரங்கிட்ட சொல்லி, இந்த குட்டி பாப்பாவுக்கு ஒரு புது ஷூஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், உடனே அவளை உட்கார வச்சு அங்கே புதுசாக அவளுக்கு ஒரு செட் ஷூ அழகாக கொடுத்துருவாங்க. ஆமாம், அவளுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க அம்மா கூட மறுபடியும் எங்கே போயிடுவா? அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. சரியா? அப்புறம் இந்த மிஸ்ஸஸ் கென்ட் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு அவங்க ஃப்ரெண்ட் இன்னொருத்தர் வருவாங்க. ஆமாம், அவங்ககிட்ட இவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. எங்கள் வீட்டுக்கு காலையில் என் ஃப்ரெண்டு வந்தாங்க, அவங்க பொண்ணு லூசி, அந்த சின்ன பாப்பா, நான் ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணேன், ஏசப்பா எனக்கு ஷூ தருவாங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவளை நான் கூட்டிகிட்டு போய் நான் ஷூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், லூசிஸை பற்றி தான் பேசுவாங்க. அவள் ஜெபம் பண்ணதை பற்றி பேசுவாங்க. ஆமாம், உடனே அந்த ஆண்டிக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிரும். அவங்க சொல்லுவாங்க, அப்படியா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எங்கள் வீட்டில் எங்கள் மகளுக்கு வாங்கின ஒரு புது செட் ஷூஸ் இருக்கு. ஆமாம், அவள் அது பத்தலை, வளர்ந்துட்டா, அது அவளுக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அந்த ஷூஸை கூட அவளுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆமாம், அதுவும் புதுசாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த கென்ட் ஆண்டி இருக்காங்கல்ல, உடனே என்ன செய்வாங்க? லூயிசி வீட்டுக்கு போய் அதையும் கொடுத்துருவாங்க. ஆமாம், அதையும் கொடுத்துருவாங்க. இப்போ பாரு, அவளுக்கு எத்தனை ஷூஸ் கிடச்சிச்சு? கையில் வச்சிருக்கா பார்த்தியா? கையில் வச்சிருக்கா பார்த்தியா? அவள் முகம் எப்படி இருக்குது? ரொம்ப சிரிச்சுக்கிட்டு ஹாப்பியாக இருக்கால்ல, ரொம்ப ஹாப்பி. அவன் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே ஏசப்பா எனக்கு கொடுப்பாங்கன்னு சொன்னால, ஏசப்பா என்னையே கொடுத்துட்டாங்க, சாட்டர்டேயே கொடுத்துட்டாங்க. பார்த்தியா, அவளுக்கு ரொம்ப ஹாப்பி. ஏசப்பாட்ட நான் கேட்டேன், ஏசப்பா கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அன்னைக்கு ராத்திரி ஆயிடுச்சு, நேரம் காலையில் விடியுது. அது என்ன கிழமை? சண்டே. சண்டே ஆனால் எங்கே போனோம்? சர்ச்சுக்கு போனோம். இப்போ சர்ச்சுக்கு போகிறதுக்கு இங்கே பாரு, அவள் எப்படி போட்டிருக்கா ட்ரெஸ் எல்லாம் அழகா, சூப்பராக ட்ரெஸ் போட்டு அந்த ஆண்டி கொடுத்தாங்கல்ல அந்த புது ஷூஸ் எல்லாம் என்ன செஞ்சுருக்கு, மாட்டி இருக்கிறா. அவள் முகம் எப்படி இருக்குது? ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவள் ஏசப்பாட்ட கேட்டதை ஏசப்பா என்ன பண்ணிட்டாரு? கொடுத்துட்டாரு. ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே கொடுத்துட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை அந்த புது ஷூஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு அவள் எங்கே போகிறா? சர்ச்சுக்கு போகிறா. பார்த்தியா, ஏசப்பாட்ட அவள் கேட்டபோது ஏசப்பா அவளுக்கு என்ன செஞ்சாங்க? கொடுத்தாங்க. ஒரு ஷூ கேட்டதுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க? 2 செட்டு கிடச்சிச்சு இல்லையா? பார்த்தியா, நீ கூட அப்படி தான். ஏசப்பாட்ட நீ என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். அப்பா கிட்ட நீ சைக்கிள் கேட்குற, ஒருவேளை அப்பா கிட்ட காசு இல்லாமல் இருக்கலாம், சரியா? ஆனால் நீ ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணு. ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாக உனக்கு ஏசப்பா சரியான நேரத்தில் சைக்கிள் என்ன செய்வாங்க? கொடுப்பாங்க. சைக்கிள் மாத்திரம் இல்லை, நீ எதுக்காக இருந்தாலும், உன் தேவை எதுவாக இருந்தாலும் ஏசப்பாட்ட நீ ஜெபம் பண்ணணும், சரியா? ஆமாம், உனக்கு படிக்கிறதுக்கு அறிவு வேணா இருந்தாலும் சரி, அல்ல உனக்கு என்ன தேவையாக இருந்தாலும் சரி, நீ ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணணும், சரியா? உங்கள் வீட்டில் எது தேவையாக இருந்தாலும் நீ ஏசப்பாட்ட என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். ஏசப்பா என்ன எல்லாம் கொடுப்பாங்க, ஞானம் அறிவு எல்லாமே கொடுப்பாங்க. ஏசப்பா பைபிளில் இப்படி சொல்லியிருக்காங்க. யோவான் சுவிசேஷம் 16:24 என்ன சொல்கிறாங்க தெரியுமா? கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். நம்ம கேட்கும்போது ஏசப்பா நம்ம சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி நமக்கு என்ன செய்வாங்க? கொடுப்பாங்க. பார்த்தியா, அந்த பாப்பா லூயிசி ஏசப்பாட்ட ஒரு செட்டுக்கு தான் ஜெபம் பண்ணாங்க. ஏசப்பா எப்படி கொடுத்தாரு?
அதே போல தான் ஏசப்பா பிள்ளையாக இருந்து நம்ம ஏசப்பாட்ட நம்ம ஜெபம் பண்ணும்போது ஏசப்பா அவருக்கு சித்தமான காரியத்தை நமக்கு எப்படி கொடுப்பாங்க? நிறைவாக கொடுப்பாங்க. சரியா? மறுபடியும் அந்த வசனம் சொல்லலாமா? சரியா? கேளுங்கள். பிள்ளைங்க நீங்களாம் சொல்லுவீங்கல்ல, எல்லாம் சேர்ந்து சொல்லலாம். சரியா? சரி. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். யோவான் 16:24. அப்போ இனி உனக்கு என்ன தேவையா இருந்தாலும் சரி, நீ முதல்ல என்ன செய்யணும்? ஏசப்பாட்ட கேட்கணும், ஜெபம் பண்ணணும். சரியா? எதுனாலும் நீ ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணும்போது ஏசப்பா அந்த ஜெபத்தை கேட்டு நிச்சயமா உனக்கு என்ன செய்வாரு? பதில் கொடுப்பான். சரியா? இப்போ ஜெபம் பண்ணுவோமா நம்ம? சரி. அன்புள்ள ஏசப்பா, அருமையான இந்த பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். தங்களுடைய வாழ்க்கையில் எது தேவையாக இருந்தாலும் உம்மை நோக்கி ஜெபித்து உம்மிடத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். உம்முடைய வாக்கின்படியாக கேளுங்கள், உங்களது சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று வாக்கு கொடுத்தவரே, உங்களுடைய வாக்கை நிறைவேற்றும். அவருடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளில் நீர் அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து நன்மை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். சரி டிங்கு, அப்போ நீ தொடர்ந்து என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும், பைபிள் படிக்கணும், ஏசப்பா பிள்ளையா அவருக்கு பிரியமா இருக்கணும். சரியா? சரி, பாய். பார்க்கலாமா? ரைட்.